வணக்க நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் இந்தியாவில் இருக்கிற ரயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ரயில்களோட மாதிரிகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் முதல் இருக்குது குறுகிய பாதை நீராவி என்ஜின். இதனோட ட்ராக் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் வந்து எந்த மாதிரியான ஸ்டீம் என்ஜினை வந்து யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து மீட்டர் கேஜ் ஸ்டீம் என்ஜின். இதுதான் நீலகிரி மவுண்டன் ட்ரெயினாக இப்போவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இருக்கிறது வந்து ப்ராட் கேஜ் ஸ்டீம் லோக்கோமோட்டிவ். இது வந்து எல்லாமே வந்து நீராவி என்ஜின் வகையை சார்ந்தது. அதுக்கப்புறம் இருக்கிறது DEMU டீசல் மல்டிபிள் யூனிட். இது வந்து டீசல்லையும் எலக்ட்ரிக் கரண்ட்லேயும் இயங்குறது மாதிரி வடிவமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இது ராஜ்தானி எக்ஸ்பிரஸ். இது வந்து 1969 வந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து குறைஞ்ச நிறுத்தங்களோட நியூ டெல்லியை கனெக்ட் பண்ணுற மாதிரி இயக்கப்பட்டது. இது வந்து ஜான் சகாப்தி எக்ஸ்பிரஸ். இது ஏசி நான் ஏசி கோச்சஸ்ஸு இதில் இருந்துச்சு. இது ஜான்னா காமன் பீப்புள் யூஸ் பண்ணுற மாதிரி வடிவமைக்கப்பட்டது. இது வந்து EMU MRVC எலக்ட்ரிக் மல்டிபிள் யூனிட். இது வந்து மும்பை ரயில்வே வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொல்கத்தா ரயில்வே வந்து மெட்ரோவாக அவங்க இயக்கிக்கிட்டு இருக்கிறது தான் அதான் பார்க்குறீங்க. இது வந்து வந்தே பாரத் அடுத்திருக்குது. வந்தே பாரத் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து இதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்துனாங்க. இனிமேல் தான் இது வந்து பயன்பாட்டுக்கு வர இருக்குது வந்தே பாரத் ட்ரெயின். இது LHP கோச்சஸ் வந்து இது கொஞ்சம் அட்வான்ஸ் ஆனது. லைட்டர் வெயிட்டாகவும் ஹையர் கேரிங் கெப்பாசிட்டியோடையும் பெட்டர் சேஃப்டியாகவும் இருக்கிற கோச்சஸ். அடுத்தது டுரண்டோ எக்ஸ்பிரஸ் லாங் டிஸ்டன்ஸ் நான் ஸ்டாப் ட்ரெயின். டுரண்டோன்னா பெங்காலி மொழியில் ரெஸ்ட்லெஸ்ங்கிறது பொருள். இது 2009 இதன் சேவை துவக்கப்பட்டது. நன்றி நண்பர்களே. வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.